எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இன்னைக்கு விகாஷ் நம்ம என்ன பார்க்க போறோம்? அதுவா சிக்கன் மஞ்சூரியன். ஓ அப்படியா? எனக்கு சிக்கன் மஞ்சூரியன்னா ரொம்ப பிடிக்கும். சிக்கன் மஞ்சூரியன் வந்து நம்ம வீட்டில் வச்சுருக்க பொருள் வச்சு செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் ஃபஸ்ட்டு வந்து சிக்கனை நல்லா கழுவி வச்சுக்கோங்க. நல்லா மஞ்சள் பொடி போட்டு கழுவி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து இது மிளகாப்பொடி, கார்ன்ஃப்ளவர் மாவு, உப்பு, தயிர், கரம் மசாலா, முட்டை. இப்போ நம்ம வந்து சிக்கனை ஆட் பண்ணலாம். 1/2 kg போன்லெஸ் சிக்கன் எடுத்து வச்சுருக்கோம். விகாஷ் நீ 1 டீஸ்பூன் மிளகாப்பொடி போடு. ஓ போதுமா மித்ரா? போதும். 1 டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு போடேன். போட்டுட்டேன் மித்ரா. ஓகே. இப்போ உப்பு வந்து உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மட்டுக்கோங்க. நாங்கள் வந்து இன்றைக்கி வந்து 1 டீஸ்பூன் மாதிரி போட்டுக்கிறோம். பாரு மித்ரா, போதுமா? போதும். கரம் மசாலா 1/2 ஸ்பூன். எங்களுக்கு வந்து கரம் மசாலா வந்து சின்ன ஸ்பூனில் நாங்கள் 1/2 ஸ்பூன் தான் போடுறோம். கரம் மசாலா ஏன் அதிகமாக போட வேணாம்னு சொல்கிறாங்கன்னா, அதில் ஸ்பைசஸ்லாம் சேர்த்து அரைச்சிருப்பாங்க. ஸோ கசக்கும். ஸோ இப்போ வந்து தயிர் சேர்த்துக்கலாம். 3 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். தயிர் வந்து எதுக்கு சேர்க்குறோன்னா, சிக்கன் நல்லா சாஃப்டாக இருக்கிறதுக்காக தான் சேர்க்குறோம். இப்போ நம்ம வந்து தயிர் 3 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஃப்ரெஷ் தயிர் சேர்த்துக்கோங்க. அப்புறம் முட்டை இப்போ உடச்சி ஊற்றலாம். முட்டை வந்து நம்ம எதுக்கு சேர்க்குறோம்னா, நல்லா அது வந்து மிக்சிங் கன்சிஸ்டன்சிக்காகவும் மேக்னேட்டாகவும் சேர்க்குறோம். ஸோ நம்ம இப்போ வந்து முட்டையை உடச்சி போட்டாச்சு. இப்போ வந்து அதை வந்து கையாலே மிக்ஸ் பண்ணலாம். ஏன்னா கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணோன்னா அங்கங்கே மசாலா வந்து ஒட்டிக்கிறோம். நம்ம கையில் மிக்ஸ் பண்ணோன்னா ஈவனாக மிக்ஸ் பண்ணி நல்லா மேக்னேட் ஆகும். ஸோ நீங்கள் வந்து 1/2 அன் ஹவர் ஃப்ரீசரில் வைக்கணும். அட்லீஸ்ட் ஒரு 1 ஹவராவது ஃப்ரீசரில் வைக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக வரும். பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மேக்னேட் பண்ணி வச்சுக்கணும். இப்போ நம்ம வந்து இதை ஃப்ரீசரில் வச்சிடலாம். ஃப்ரீசரில் வச்சாச்சு. இப்போ நம்ம 1/2 அன் ஹவர் கழித்து வந்து பார்ப்போம். 1/2 அன் ஹவர் கழிச்சு இப்போ நான் வந்து டொமேட்டோ சாஸ் பண்ணுறது எப்படி சொல்லியிருந்தேன்ல, அதுக்கு வந்து 2 பல் பூண்டு எடுத்துக்கலாம். அப்புறம் தக்காளி வந்து 1 தக்காளி எடுத்துருக்கோம் நாங்கள். எனக்கு 1 தக்காளி, அப்புறம் ஜீனி, நம்ம எப்போயும் காஃபி டீக்கெலாம் யூஸ் பண்ணுற ஜீனியை நாங்கள் ஆட் பண்ணிக்கிட்டோம். நீங்கள் ஒருவேளை நாட்டு சக்கரை உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா கூட ஆட் பண்ணிக்கலாம். நாங்கள் இதுக்கு முன்னாடி செய்யும்போது வந்து நாட்டு சக்கரை ஆட் பண்ணி தான் பண்ணோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. இப்போ நம்ம வந்து இந்த இது அரைச்சிடலாம். அரைச்சாச்சு. இந்த மாதிரி நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம வந்து இதை கொதிக்க விடணும். இப்போ நம்ம இதை கொதிக்க விடலாம். அடுப்பு பற்ற வச்சாச்சு. நம்ம இதை ஊற்றிக்கலாம். அடுப்பை நல்லா ஹையில் வச்சுட்டு நம்ம இதை ஊற்றிடலாம். இப்போ நம்ம இதை ஊற்றியாச்சு. இப்போ இதை நம்ம கொதிக்க விடணும். இப்போ தண்ணி கலந்து ஊற்றிக்கலாம். நீங்கள் வந்து வெறும் சட்டியிலே வந்து கொதிக்க விடுங்க. எதுவும் எண்ணெய்லாம் ஊற்றணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி நம்ம வீட்டிலே செஞ்சு தர்றதுனால ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இப்போ நம்ம வெளியே போய் வாங்கினோன்னா வந்து காசும் செலவாகும். அதே நேரத்தில் ஹெல்த்துக்கும் அவ்வளோவா நல்லதே இல்லை. இந்த மாதிரி வீட்டில் செஞ்சோன்னா சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப ஹெல்த்து. ஸோ நம்ம பாருங்கள், நல்லா சாஸ் கன்சிஸ்டன்சிக்கு வந்து இந்த மாதிரி ரெட் கலரில் மாறிடுச்சு பாருங்கள். இப்போ நல்லா இப்போ பாருங்கள், இப்போ கொதிச்சு நல்லா ரெட் கலரில் மாறிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இவ்வளோ தான் ஈஸி, ரொம்ப ஈஸி இந்த சாஸ் பண்ணுறது. இப்போ நம்ம வந்து மைதா மாவு வந்து 2 டேபிள் ஸ்பூன் எடுத்து தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுக்கலாம். அதாவது இந்த மைதா மாவு வந்து எதுக்கு எடுக்கிறோன்னா, மைதா மாவு வந்து சிக்கன் நம்ம மேக்னேட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த சிக்கன் வந்து வெறுமனையாக போச்சா கிறிஸ்பியாக இருக்காது. இந்த கடைகள்லாம் கொடுக்குற மாதிரி கிறிஸ்பியாக இருந்தால் தான் கிறிஸ்பியாக இருந்தால் தான் குழந்தைங்களாம் நல்லா சாப்பிடுவாங்க. அதுக்காக தான் நம்ம இந்த மைதா மாவை வந்து கரைச்சி இதில் வந்து சிக்கனை முக்கி போட்டோன்னு வைங்களேன், ரொம்ப கிறிஸ்பியாக கடையில் கொடுக்குற மாதிரி இருக்கும். இது வந்து மைதா மாவு வந்து நல்லா கரைச்சிக்கோங்க. நல்லா ஒரு இட்லி மாவு கன்சிஸ்டன்சி கரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம வந்து இதில் சிக்கனை வந்து முக்கிட்டு எண்ணெயில் போட்டுடலாம். நல்லா எண்ணெய் அந்த சைடு நம்ம மைதா மாவு கிண்டும் போதே இப்போ பாருங்கள், நான் எண்ணெய் வந்து அடுப்பில் வச்சுட்டேன். பபிள்ஸ்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. இது இப்போ எண்ணெய் சூடாகிடுச்சு. நம்ம இதில் சிக்கன் வந்து 1 பை 1 சேர்க்கலாம். இப்போ நம்ம சேர்த்தாச்சு. அங்கே பாருங்கள் நல்லா பொரியுது. இந்த மைதா மாவு வந்து நல்லா கிறிஸ்பி ஆக்கும். இது சிக்கனோட அவுட்டர் சைடு. இன்னர் சைடு வந்து சாஃப்டாக இருக்கும். ஏன்னா நம்ம தயிர் ஆட் பண்ணோம்ல. ஸோ நம்ம வந்து இன்னர் சைடு சாஃப்டாக இருக்கும், அவுட்டர் சைடு கிறிஸ்பியாக இருக்கிறதுனால நம்மளுக்கு ஹோட்டலில் கொடுக்குற மாதிரி ஒரு டேஸ்ட் வரும். இப்போ
பாருங்கள் இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சு வரட்டும். நீங்கள் வந்து ஒரு வேளை முக்கி போடுறது என்ன டபுள் வேலையாக இருக்குது, ரொம்ப ஈஸியாக வேணும்னா நீங்கள் வந்து இப்போ மேரினேட் பண்ணி எடுத்து வெளியே வைக்கும் போது கொஞ்சம் மைதா மாவை மேலே தூவி விட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். இப்போ நம்ம வந்து சிக்கன் எல்லாத்தையும் வறுத்தாச்சு. அப்புறம் நம்ம வச்சுருக்க டொமேட்டோ சாஸ், அப்புறம் வெங்காயம் நல்லா இந்த மாதிரி ஸ்லைஸாக வெட்டி வச்சுக்கோங்க. அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் நாங்கள் வந்து இன்றைக்கி 1 டீஸ்பூன் எடுத்துருக்கோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். நாங்கள் வந்து எண்ணெய் வந்து ஏற்கனவே அந்த சிக்கன் வறுத்துருப்போம்ல அந்த எண்ணெய் தான் ஊற்றிருக்கோம். ஆக்சுவலி இதில் வந்து நம்ம கேப்சிகம் சேர்க்கணும். நாங்கள் எங்கள் வீட்டில் கேப்சிகம் இல்லைன்றதுனால நாங்கள் கேப்சிகம் சேர்க்கல. அதே போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்க்கக்கூடாது, இஞ்சி பூண்டை வந்து கட் பண்ணி சேர்க்கணும். நாங்கள் வந்து எங்களுக்கு இஞ்சி பூண்டு பிடிக்காது, அதனால் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக சேர்த்துக்கிறோம். ஸோ இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இப்போ பாருங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் நல்லா இதாகிடுச்சு. இப்போ நம்ம வந்து இதில் வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்க வேணால் கொஞ்சம் வதங்கினா போதும். ஏன்னா நம்ம வந்து சிக்கனோடு அதை கடித்து சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த பதத்துக்கு வர அளவுக்கு பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து சிக்கன் ஆட் பண்ணிடலாம். பாருங்கள் இந்த மாதிரி கோல்டன் கிறிஸ்பியாக ஃப்ரை ஆகிக்கணும். நீங்கள் வந்து நல்லா இந்த மாதிரி கிறிஸ்பியாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து இதில் நம்ம செஞ்ச டொமேட்டோ சாஸ் ஊற்றிக்கலாம். இந்த டொமேட்டோ சாஸ் ஊற்றுறதுனால இது வந்து ரொம்ப ஹெல்த்தியாக நம்மளுக்கு இருக்கும். ஏன்னா நம்ம கடையில் வாங்கலாம் சில. ஸோ இங்கே பாருங்கள் ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம சாஸ் ஊற்றி நல்லா பண்ணதுனால பாருங்கள் எப்படி சைனீஸ் ஹோட்டலில் கொடுக்குற மாதிரி அழகாக தெரியுது. இதில் என்ன கேப்சிகம் சேர்த்தா இன்னும் நல்லா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.